தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் மற்றும் தமிழ் குடிமக்களுக்கும் என் வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அத்தியாவசியமான இந்த உலகத்துக்கே நீரின் முக்கிய ஆதாரமாக இருக்க மழையை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமியில் நன்னீர் சுழற்சிக்கு மழை தான் ஒரு முக்கிய காரணமாக இருந்துகிட்ருக்கு. நம்ம எந்த அளவுக்கு மழை அந்த அளவுக்கு சேமிக்கணுங்கிறது மனுஷங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று. அதுக்கு தான் இந்த விவசாய நிலங்களில் சுற்றி அதிக அளவு மரங்களை நடுறதுனாலையும் தாழ்வான பகுதியில் அதிக அளவில் கிணறுகளை வெட்டுவதனாலையும் நம்ம மழை நீரை போதுமான அளவுக்கு சேமிக்க முடியும். மழை எப்படி உருவாகுதுன்னா, கடல், ஆறு இந்த மாதிரி நீர்நிலைகளில் இருக்க நீர் சூரிய வெப்பத்தினால ஆவியாகி மேலே எழும்பும்போது அங்கே காற்று மண்டலத்தில் குளிர்விக்கப்பட்டு மேகங்களாக உருவாகி நமக்கு மழையாக பொழிகிறது. இயற்கையிலேயே நம்ம அதிகப்படியாக ரசிக்கக்கூடிய இந்த மழை பொழிவை 3 வகையாக பிரிக்கலாம். அதில் முதல் வகை வெப்பசலன மழை. அதாவது பகலில் ஏற்படும் கடுமையான வெப்பத்தினால பறந்து விரிந்த காற்று சூடாக மாறி அது காற்று மண்டலத்துக்கு பயணிக்கும் போது அங்கே லேசாக மாறி குளிர்விக்கப்பட்டு அங்கேருந்து பொழியுது இல்லைங்களா, அதுதான் வெப்பசலன மழை. அதாவது இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் இல்லாட்டி ஈவினிங் டைமில் இந்த மாதிரி மழை பொழிவு நமக்கு இருக்கும். இரண்டாவது வகை பருவமழை. அதாவது கடல்ல இருந்து புறப்படும் குளிர்ந்த காற்று மலை சரிவுகளில் மோதி அதனால் உண்டாகும் மழை பருவமழைன்னு நம்ம சொல்கிறோம். இந்திய தென்பகுதியில் பார்த்திங்கன்னா அதிக தொடர்ச்சியான மலைகள் இருப்பதனால நமக்கு அதிகப்படியான பருவமழைகள் பொழிகிறது. அதே மாதிரி வட மாநிலங்களில் மிகப்பெரிய அரணாக இருக்கும் இந்த இமயமலை இருப்பதனால அங்கே தென்னகத்தை விடவே அதிக அளவு பருவமழை பொழிகிறது. அடுத்து மூன்றாவது வகை சூறாவளி மழை. அதாவது புயல் மற்றும் சூறாவளி ஏற்படும் போது அது கூடயே சேர்ந்து மழை பொழிவும் நமக்கு இருக்குது. இதுதான் நம்ம சூறாவளி மழைன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே அதிக மழை பொழிவு இந்த சூறாவளி மழை பொழிவுனால தான் நமக்கு கிடைச்சிட்ருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ஒரு வருடத்திற்கு பெய்யக்கூடிய மழையின் அளவில் 60% பெஞ்சு முடிஞ்சிருது. இதனால தான் பெரு நகரங்களில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுருக்கு. இந்த 3 வகை மழை பொழிவில் எந்த வகை பெய்து முடித்தக்கப்புறமும் நம்ம சுற்றி இருக்க இடத்த பார்த்திங்கன்னா செடி கொடிகள்லையும் வயல்வெளிகளும் ரொம்ப பச்சை பசேல்னு காட்சியளிக்கும். அதற்கு காரணம், இந்த மழை பெய்யும் போது காற்றில் கரைந்து இருக்க நைட்ரஜன் மழைத்துளியில் கலந்து அது செடி கொடிகளை விழும்போது ஒரு இயற்கையாகவே உரமாக மாறி ரொம்ப பச்சை பசேல்ன்ற நேரத்துக்கு காட்சியளிச்சிட்ருக்கு. இந்த மழை பெய்ததுக்கப்புறம் வருமே மண் வாசனை, அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மண் வாசனை மழை தண்ணீர்லேருந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த மழை தண்ணீர் மண்ணை தொடும்போது மண்ணில் இருக்க சில பாக்டீரியாக்கள் உருவாக்குற ஜாஸ்மின்ற ஒரு பொருள் மீது மழை தண்ணீர் படும்போது நமக்கு இந்த இயற்கையான நறுமணம் கிடைக்குது. இதுக்கு ஆங்கிலத்தில் பெட்ரிகோர்னு ஒரு நேம் இருக்குது. இந்த உலகத்திலேயே அதிக நாட்கள் மழை பெய்யக்கூடிய இடம் எதுன்னு தெரியுமா? ஹவாயில் இருக்க கவாய்ன்ற மலை உச்சி பகுதியில் ஒரு ஆண்டுக்கு 365 நாட்களில் 350 நாட்களுமே மழை நாட்களாக இருந்துகிட்ருக்கு. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய இந்த மழை தான் நம்ம ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் முக்கிய பங்காக இருந்துகிட்ருக்கு. இதை உணர்த்துவதற்காக போஸ்வானான்ற ஒரு பாலைவன தேசத்தில் அந்த நாட்டின் தேசிய நாணயத்திற்கு மழைன்னு நம்ம சொல்கிற மாதிரி அந்த நாட்டில் புலான்ற வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. அந்த புலான்ற வேர்டை அந்த தேசிய நாணயத்திற்கு வச்சுருக்காங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு மழை எந்த அளவுக்கு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் முக்கியத்துவமாக இருக்குன்ட்டு. எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இயற்கையாகவே பொழியக்கூடிய இந்த மழையை சில நாடுகள் செயற்கை முறையில் பொழிய வைக்க ஈடுபட்டுருக்கு. அது எப்படி சாத்தியமாகும்னா, சில்வர் அயோடைட், பொட்டாசியம் அயோடைட் மற்றும் உலர்ந்த பனி போன்ற ரசாயனங்களை வளிமண்டலத்திற்கு விமானங்கள் மூலமோ ஹெலிகாப்டர்கள் மூலமோ எடுத்து செல்லப்படுது. அங்கே இந்த ரசாயனங்கள் தூவப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, காற்று மண்டலத்தில் இருக்க நீராவியை இந்த துகள்கள் உள்ளிழுத்து குமுலோமின்பஸ்ன்ற அடர்ந்த ஒரு மேக தொகுப்பை உருவாக்குது. இந்த மேக கூட்டங்கள் தான் செயற்கையாகவே மழை பொழிய ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இயற்கையாகவே இந்த குமுலோமின்பஸ் மேகக்கூட்டம் நமக்கு அதிக அளவில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பெய்ய முக்கிய காரணமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட தரைப்பகுதியிலிருந்து மற்ற மேகக்கூட்டங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மிக அருகாமையிலே காணப்பட்டுருக்கு. என்னதான் செயற்கை முறையில் மழைப்பொழிவு ஏற்படுத்தினாலுமே அது இந்த சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இல்லை. வானத்திலிருந்து பொழியறனால தான் இந்த மழையை அமிழ்தம்னு சொல்கிறோம். இந்த பூமியில் இருக்க நல்லவங்க கெட்டவங்க பார்க்காம எல்லாரும் இருக்கிற இடத்துலையுமே மழைப்பொழிவுன்றது இருந்துகிட்ருக்கு. நம்ம பசிக்கு உணவாகவும் அந்த உணவை உருவாக்குற உழவனுக்கு உற்ற துணையாகவும் இருந்துகிட்ருக்கு. மழைத்தூள் இல்லைன்னா இந்த பூமியில் ஒரு புல் கூட முளைக்காது. நீர் இல்லைன்னா இந்த பூமியே இல்லை. இதுதான் திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. நீர் என்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு. மரங்களை நடுவோம், வளங்களை பெறுவோம். நன்றி, வணக்கம்.